வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு வாகை தமிழா. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு ஹெல்த்தி டிப்ஸ், அது மட்டும் இல்லாமல் சூப்பரான ஒரு மூலிகை மருத்துவத்தை பற்றியெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்பவே ஆரோக்கியமான தகவல்கள் பற்றியெல்லாம் நிறையா தெரிஞ்சுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு சின்ன ஒரு கிளிப்ஸை சொல்கிறேன். என்ன அப்படின்னா, சுடு தண்ணியில் குளிக்கிறதுனால நம்ம உடலுக்கு என்ன மாதிரியான நன்மைகளும் தீமைகளும் வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த ஒரு கிளிப்பிங் பார்த்துடலாம். என்ன அப்படின்னா, இப்போ சுடுதண்ணீர் அப்படின்றது யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, ரொம்ப ஒர்க் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, உடல் அசதி வர அளவுக்கு ரொம்ப ஒர்க் பண்ணுறாங்க, அவங்களோட உடல் அசதி சீக்கிரமாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்புகிறவங்கெல்லாம் கண்டிப்பாக சுடுதண்ணியில் குடித்தாலே போதும், அவங்க உடல் அசதியெல்லாம் சீக்கிரமாக இந்த கை கால் வலி இதெல்லாமே சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டே தெரிய வருது. இதே மாதிரி இந்த சுடுதண்ணி அவாய்ட் பண்ணுறவங்க யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ரொம்ப நேரம் உட்கார்ந்தே ஒர்க் பண்ணுறவங்க, அது மட்டும் இல்லாமல் சோர்வான ஒர்க்கு, லேசியான ஒர்க்லாம் இருக்காங்களே, அந்த மாதிரியான ஒர்க் பார்க்குறவங்க சுடுதண்ணி அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அவங்க பச்சை தண்ணியில் குளிக்கிறது மூலமாக அவங்க உடல் கொஞ்சம் பிரிஸ்க் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த விளையாட்டு குழந்தைகள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, ஆக்சுவலாக அந்த குழந்தைகள்லாம் இப்போது ஸ்போர்ட்ஸில் இருக்கக்கூடிய குழந்தைகள் இந்த மாதிரியெல்லாம் சுடுதண்ணி குடித்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த குளியல் மூலமாக அவங்களுக்கு ஒரு பாடி ரிலீஃப் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டே தெரிய வருது. ஸோ அதெல்லாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சுடுதண்ணியில் குளிக்கிறது மூலமாக நல்ல நல்ல நற்பயன்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வருது. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய மூலிகை எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கொளிஞ்சி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மூலிகையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கொளிஞ்சி அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா, முற்றிலுமாக ஒரு மூலிகை தன்மை வாய்ந்தது. அதாவது இந்த செடி முழுக்க முழுக்க ஒரு மூலிகை தன்மை வாய்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வருது. ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சொல்ல போகணும் அப்படின்னா, இதோட வேர் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஒரு நற்குணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இதை ஒரு உழவர்களின் நண்பன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது மண்புழுவை தானே சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட நம்ம எல்லாரும் யோசிக்கலாம். ஆக்சுவலாக மண்புழுவை சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தது ஒரு இயற்கை உரம் அப்படின்னா அது கொளிஞ்சி செடியை தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வருது. இந்த கொளிஞ்சி செடி அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா, வறண்ட ஒரு பூமியில் கொஞ்சமாக மழை வரும் இல்லையா, அந்த கொஞ்சம் மழை தண்ணியிலேயே வளரக்கூடிய ஒரு தாவரம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வருது. உரமாக மட்டும்தான் செயல்படுதா, இது உடலுக்கு தேவையான சத்துக்களை கொடுக்காதா அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, நம்ம உடலுக்கு பல வகையான நோய்களுக்கு இது ஒரு மருந்தாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டே சொல்கிறாங்க. இந்த கொளிஞ்சி வேற பார்த்தீங்க அப்படின்னா சித்த மருத்துவத்தில் ரொம்ப அதிகமாக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டே தெரிய வருது. ஸோ இந்த கொளிஞ்சி வேர் கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். இந்த கொளிஞ்சி பட்டை இருக்குது பார்த்தீங்களா, இந்த கொளிஞ்சி செடியோட பட்டை அது மிளகுல சேர்த்து நீங்கள் அரைச்சி ஒரு பவுடர் ஆக்கி நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னாலும் நம்ம உடலுக்கு ஒரு நல்ல ஆரோக்கியம் தான். நம்ம உடலில் இந்த பூச்சி மாத்திரையெல்லாம் சாப்பிடுவாங்க. எதுக்கு அப்படின்னா, நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய இந்த கிருமிகள்லாம் அழியணும் அப்படின்றதுக்கு இந்த பூச்சி மாத்திரையெல்லாம் சாப்பிடுவாங்க. அதெல்லாம் தேவையே இல்லைங்க. நீங்கள் அந்த கொளிஞ்சி இலை பார்த்தீங்க அப்படின்னா அதை அரைச்சி நீங்கள் ஒரு நெல்லிக்காய் சைஸில் சாப்பிட்டீங்க அப்படின்னாலே நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய பூச்சிகள் எல்லாமே இறந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வருது. செரிமானத்துக்கு உதவுது அப்படின்னு சொல்லிட்டே கூட சொல்கிறாங்க. இந்த கொளிஞ்சி இலை அது மட்டும் இல்லாமல் பூ இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உடல் சோர்வை தடுக்குது, நம்ம உடல் பலமாக்குது அப்படின்னு சொல்லிட்டே கூட தெரிய வருது. சொல்ல போகணும் அப்படின்னா, இந்த கொளிஞ்சி அப்படின்றது சிறுநீர் சம்பந்தமான ப்ராப்ளம்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஒரு முற்றிலுமான மூலிகை அப்படின்னு சொல்லிட்டு கூட சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மூல நோய், இதய நோய், நரம்பு மண்டலத்தில் ஏதாவது கோளாறு இந்த மாதிரியான ப்ராப்ளம்க்கு இந்த கொளிஞ்சி வேரை பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் இதை சூரணமாக பண்ணி, அதாவது இந்த கொளிஞ்சி வேர் இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் சூரணமாக பண்ணி நீங்கள் நெருப்பில் போட்டு ஒரு புகையாக நீங்கள் வீடு பூரா அந்த புகையெல்லாம் போட்டுட்டு, சாம்பிராணி புகை போடுறோம் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் புகையாக போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா நெஞ்சு சளி, இருமல் இந்த மாதிரியான ப்ராப்ளம் எல்லாமே சரியாகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப ஒரு அற்புதமான மூலிகை. ஸோ கொளிஞ்சி அப்படின்ற செடி உங்களுக்கு கிடைச்சது, இல்லை கொளிஞ்சி சம்பந்தமான பார்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா கண்டிப்பாக அதை பயன்படுத்திக்கோங்க. பயன்படுத்தினீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. இந்த மூல நோய், இதய நோய், அது மட்டும் இல்லாமல் நரம்பு மண்டலத்தில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ் எல்லாமே சரி பண்ணுறதுக்கு நீங்கள் சித்த மருத்துவர்களில் நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா கொளிஞ்சி இலையை பயன்படுத்தி எப்படி அதை சரி பண்ணலாம் அப்படின்றத அவங்க சொல்லுவாங்க. ஸோ அதை பயன்படுத்திக்கங்க. நம்ம வாகை தமிழா சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா பாரம்பரியமான உணவு பழக்க வழக்கங்கள், இயற்கை தொடர்பான மருத்துவ குறிப்புகள் இதெல்லாமே பதிவேற்றம் செஞ்சுட்டு வரோம். தென் நீங்கள் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்கள் பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். டாபிக் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே அற்புதமான வீடியோக்கள்லாம் போட்டிருக்கோம். அதெல்லாம் பார்த்து நீங்கள் கண்டிப்பாக பலன் அடைஞ்சுக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ.